கோலிவுட்டோட பிரபல இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் நடிகர் அஜித் அவமதிக்கும் வகையில் ட்வீட் போட்டு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. தல அஜித் குறித்து சர்ச்சைக்குரிய ட்வீட்டை போட்டதால அஜித் ரசிகர்கள் ஜிவி பிரகாஷுக்கு எதிராக மீம்ஸ் வெளியிட தொடங்கியிருக்காங்க. சமீபத்துல ஜிவி பிரகாஷ் நடிப்புல எனக்கு இன்னொரு பேர் இருக்கு படம் வெளியாச்சு. இதையடுத்து அஜித் ரசிகர் ஒருவர் நீங்கள் இளைஞர்களுக்கு தவறான உதாரணம் அப்படின்னு சொன்னதுல கோபம் அடைஞ்ச ஜிவி பிரகாஷ் பதில் ட்வீட் போட்டு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. ஜிவி பிரகாஷோட ட்வீட்ல முதல்ல உங்களோட நடிகரை குடி போதை இல்லாம நடிக்க சொல்லுங்க, உங்களை போன்ற ரசிகரால் தான் அவருக்கு கெட்ட பேரு, பலரும் வெறுக்க துவங்கி இருக்காங்க, இதை அவரே விரும்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால கடும் கோபத்துல உள்ள தல ரசிகர்கள் ட்விட்டர்ல ஜிவி பிரகாஷ கடுமையாக தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ஜிவி பிரகாஷ் தன்னோட அனைத்து ட்வீட்களையும் அழிச்சிட்டாரு. முன்னதாக இளைய தளபதி விஜய் பிறந்தநாளுக்கு சந்தேகமே இல்ல, அடுத்த சூப்பர் ஸ்டார் இளைய தளபதி தான் அப்படின்னு பிறந்தநாள் வாழ்த்து கூறி ரஜினி ரசிகர்கள் கிட்ட சிக்கிக்கிட்ட ஜிவி பிரகாஷ் இப்போ தல ரசிகர்கள் கிட்ட சிக்கியிருக்காரு. எவரு எவரு அப்படின்னு அவங்க ஏன்ட்ட வந்து கேட்பாங்க என்ன பேர் சொல்றதுன்னு. என் ஹைட்டுக்கு என்ன அனுஷ்கா தங்கச்சின்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லுவேன். திடீர்னு யாரோ ஒருத்தர் இடுப்பு கிள்ளிட்டு ஓடிட்டாங்க. அவ்வளவு காஞ்சி போயிருக்கிறது இங்க யாரா? நான் ஷூட்டிங் வந்துட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணி ரெமாண்டிட்டு ஃபோனை கொடுங்க, நான் பேசியே ஆகணும் பேசியே ஆகணும்னுவாங்க. நான் ஒரு நிமிஷமான இந்த காதில் இருக்க ஃபோன் இந்த காதில் மாற்றி குரலை மாற்றி இப்படி பேசிகிட்டு இருப்பேன். என்ன நடுவில் நடுவில் அப்பா வாய்ஸ் வருது அப்படின்னா, ஐயோ அப்பாவுக்கு இந்த வாய்ஸ் வரதே பெரிய விஷயமா, நீ கொஞ்சம் நேரம் வைமா ஃபோனை அப்படின்னா. நம்ம வந்து அனௌன்ஸ்லாம் பண்ணுவோம், அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து யார் டைட்டில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு 25,000 ஆன் ஸ்பாட் பேமெண்ட் அப்படின்னா அப்படின்னு போயிட்டு முன்னாடிலாம் போவியான்னு கேட்கக்கூடாது. அப்பப்போ போவேன், அதையும் கட் பண்ணேன் நான். What you gonna do with all that junk inside your trunk? I'ma get you drunk, get you love drunk off my hump.